ஏண்டி உன்னை நான் எந்த நேரத்துக்கு வர சொன்னேன்? நீ எந்த நேரத்துக்கு வந்திருக்க? கலைனா உனக்கு அவ்வளோ அசால்ட் ஆயிடுச்சா? கட்டு கொலவு தப்புனாலும் காலை வெட்டிடுவேன், ஜாக்கிரதை. நாளைக்கு எவ்வளோ பெரிய காம்படிஷன் நடக்க போது இவ்வளோ அசால்ட்டாக வர? இது உன் ஆட்டமே இல்லையே. இல்லைம்மா, நான் நல்லாதாம்மா ஆடினேன். உன் பாதத்துக்கு பன்னீர் பூசி பரதத்தை பக்குவமாக ஏற்றி வச்சபடி இந்த பானுமதி நடனங்கிறது வெறும் கையும் காலும் ஆடுறதில்ல, நாங்கள் கண்ணும் நடனம் ஆடணும். அவதான் உண்மையான நடனக்காரி. 25 வருஷமா என் பாதம் பாட்டா பாடிட்டு இருக்குது நடனத்தை. எங்கிட்டயே நீ போய் பேசுறியா? தொழில் நேரத்தில் தொழிலை பற்றி நினைக்காம வேற என்னடி நினைப்பு உனக்கு? இல்லைம்மா, நான் நல்லா தான் ஆடினேன். நீ நல்லா தான் ஆடினியா? ஆமாம்மா, நான் நல்லாதான். இல்லைம்மா, நான் நல்லா ஆடலம்மா. இனிமே சரியா இருக்கும்மா. தப்பு செய்யறது இயற்கை, அதை ஒத்துக்கிறது தான் இயல்பு. அதை விட்டுட்டு மறுத்து பேசுன நான் மனுஷியே இல்லை. அம்மா, இனிமே சரியா இருக்குமா? இனிமே எல்லாம் சரியா இருக்கணும். கண்ணை தொடச்சிட்டு உள்ள போ. அக்கா, ஏன் வாணி முகம் ஒரு வாட்டமா இருக்கு? கண்ணெல்லாம் கலங்கிருக்கு. அடிச்சிங்களா? ஆமாடா, சொன்ன நேரத்துக்கு வரல, சொன்ன மாதிரி சரியா ஆடவும் இல்லை. அதுதான் 4 இட்டு விட்டேன். அப்ப என்னை 6 அடி அடிங்க. அடிக்கிறீங்களா இல்லையா? வாணிக்கு என்ன கிடைச்சாலும் அதில் எனக்கு பங்கு இருக்கு. என்னை அடிக்கா, அந்த வழி எனக்கு வேணும். தம்பி, என்னை பற்றி தெரியுமில்ல? வாணி மேலே நான் வச்சிருக்கிற அக்கறை, பாசம், பொறுப்பு எல்லாம் உனக்கு தெரியுமில்ல? வாணிக்கு நான் தாய் மாமங்கிறது மட்டும் கிடையாது, அவளுக்கு ஏதாவது ஒன்றா தாங்காத மாமனும் கூட. என்னை அடிக்கா. இப்போ கோவம் அடங்கிருச்சா? தொழிலில் வந்தா பெத்த பிள்ளைன்னு கூட பார்க்க மாட்டேங்கிறா. நீ போகா வாணி, நான் சமாதானம் பண்ணி கூப்பிட்டு வரேன். இங்கே பாருடி, உன்னை நான் கொஞ்சம் விட உன் மாமன் தான் 1000 மடங்கு அழகுக்கு அதிகமாக கொஞ்சிருக்கான். டேய், உன் செல்லனாலடா இன்னைக்கு அவள் சரியாக ஆடாமல் இருக்கா. நாளைக்கு காம்படிஷனில் மட்டும் அவள் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்காமல் இருக்கட்டும், அதுக்கப்புறம் உனக்கு சேர்த்து இருக்கு. கண்ணு தங்கம், வாணிமா ஏழை தங்கம், அழுவுற? அழக்கூடாதாம்மா, மாமா இருக்கல்ல. மாமா, நான் ஒரு சின்ன தப்பு தான் மாமா செஞ்சேன், அதுக்கு அம்மா இப்படி போட்டு அடிச்சுட்டாங்க. சரி, அழக்கூடாதுங்கிறல்ல, மறுபடியும் அந்த மாதிரி அழக்கூடாது. சரி போட தங்கம், மாமா சாப்பாடு போட்டு விட்டுடுறேன். போ சாமி, போ. சரி மாமா. போ வாணி. என்னடா வாணு பூ தலையில வச்சிருக்க? வாணு பூ எப்போ தலையில வைக்கக்கூடாது. எடு எடு எடு. சாமி போ. சரி மாமா, நான் போய் ரெடி ஆகறேன். சரி சாமி. வாணி, உன் பூவு முடியல வாணி, முடியல. உன் வாசம் என்ன வாட்டி எடுக்குதுடி. வாணி வாணி, என்ன அணைச்சிக்கடி. மாமா மாமா கிட்ட அப்படியே அணைச்சிக்கடி வாணி. வாணி, என்னால முடியலடி. வாணி தங்கம், என்னால முடியல சாமி. வாட தங்கம், வா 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 வா.